மக்களே, இன்னைக்கான இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25K ஒரு நல்ல ரெஃப்ரிஜரேட்டர் தேடுறீங்க அப்படின்னா, ஸோ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா ரெஃப்ரிஜரேட்டருமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அமேசானுடைய கிரேட் இண்டியன் சேலும் ஃப்ளிப்கார்ட்னுடைய பிக் பில்லியன் சேலையும் ஸோ எந்தெந்த ரெஃப்ரிஜரேட்டருக்குலாம் ஒரு நல்ல ஆஃபர் கொடுத்துருக்காங்களோ ஸோ அது எல்லாமே நான் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து 15 to 20K ரெஃப்ரிஜரேட்டர் அந்த பட்ஜெட்குள்ளே தேடுறீங்க அப்படின்னா, ஸோ அதுக்கு நான் செப்பரேட்டாக வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அப்படி இல்லை 30 to 35K பட்ஜெட் எந்த அப்படின்னா அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் செப்பரேட்டாக ரெஃப்ரிஜரேட்டர் அந்த பட்ஜெட்டுக்கு ரெஃப்ரிஜரேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 25K இருக்கக்கூடிய பட்ஜெட் சீரீஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெஃப்ரிஜரேட்டர் வந்து பார்க்குறோம். ஸோ வாங்க பார்த்துடலாம். ப்ரைஸ் ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறேன். ஸோ அமேசான், ஃப்ளிப்கார்ட் ரெண்டுத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரைஸ் வந்து செக் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ஒரு மாடல் சொல்கிறேன் அப்படின்னா அந்த மாடல் வந்து அமேசானில் என்ன ரேட்டு, ஃப்ளிப்கார்ட்டில் என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடியே வந்து பார்த்தீங்கன்னா 15 to 20K ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டுருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 25K சீரிஸ் பட்ஜெட்டு. ஸோ 25K இருக்க எல்லா ஃப்ரிட்ஜுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் சாம்சங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 236 லிட்டரு, ஸோ 2 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 22,690 வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது. ஸோ இதே நம்ம வந்து ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணி பார்ப்போம். ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 22,690 சேம் ரேட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதே ரெஃப்ரிஜரேட்டர் வந்து கிடைக்குது. ஸோ அதே மாடல் தான். ஸோ இப்போ அடுத்து பார்க்கக்கூடிய மாடல் வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் 236 லிட்டரு 3 ஸ்டாரு இன்வெர்ட்டரு, டிஜிட்டல் இன்வெர்ட்டரு, டபுள் டோர் தான் எல்லாமே. ஸோ டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் தான். ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24,999 வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேல் பண்ணிட்டுருக்காங்க. இது வந்து 2024 மாடலு. ஸோ ஃப்ளிப்கார்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் ரேட்டு தான் 24,999 தான் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இப்போ அடுத்து வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாம்சங்கில் 236 லிட்டரு, இது வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டரு, கன்வெர்ட்டபிள், டிஜிட்டல் இன்வெர்ட்டர் வித் டிஸ்பிளேவோட வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ இதனுடைய மாடல்னு வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 2024 மாடல் தான். ஸோ டபுள் டோர் ஃப்ரிட்ஜு 25,999 வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்க அமேசானில். ஸோ இந்த ப்ரைஸ் எல்லாமே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி மாறுது. ஸோ அதனால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துட்றேன். ப்ராடக்ட் லிங்க் எல்லா வீடியோவில் சொல்கிற எல்லா லிங்க்குமே நான் கொடுத்துட்றேன். ஸோ இதே ரெஃப்ரிஜரேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 25,990 வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கும் அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 rupees டிஃப்ரென்ஸ், அவ்வளோதான். ஸோ நீங்கள் எந்த பிளாட்ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அந்த பிளாட்ஃபார்மில் வந்து நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்பூல் 235 லிட்டரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்டார் ரேட்டிங் உள்ள ஒரு ரெஃப்ரிஜரேட்டரு. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 2024 மாடல் தான். இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 21,990 வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டுருக்காங்க. சேம் ப்ரைஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளிப்கார்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேல் பண்ணிட்டுருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்ஜியில் 240 லிட்டரு, இது வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டார் ரேட்டிங் உள்ளது. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 25,999 வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இதுவும் கன்வெர்ட்டபிள் ரெஃப்ரிஜரேட்டர் தான், ஸ்மார்ட் இன்வெர்ட்டர் கம்ப்ரஸரு. ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்ளிப்கார்ட்டில் 25,990 வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்ஜியில் 240 லிட்டர், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டாரு ஸ்மார்ட் இன்வெர்ட்டரு, டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 24,999 வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேல் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இதே நம்ம வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ப்ரைஸ் தான் நமக்கு வந்து வருது. 24,999 தான் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் மாடல் ரெஃப்ரிஜரேட்டர் எல்ஜி இது சேம் ப்ரைஸ்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய மாடல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கோத்ரேஜில் 22.3 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கன்வெர்ட்டபிள் ரெஃப்ரிஜரேட்டர் தான். இது வந்து 2023 மாடலு. ஸோ கன்வெர்ட்டபிள் ரெஃப்ரிஜரேட்டர் 2023 மாடல். இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 21,890 வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு 3 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர், அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஸோ அதே சேம் ப்ரைஸுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேயும் வந்து நமக்கு வந்து சேல் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ 21,890 தான் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது அதே கோத்ரேஜில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எட்ஜுன்ற ஒரு மாடலு. முன்னாடி பார்த்தது வெறும் கோத்ரேஜ். ஸோ கோத்ரேஜில் இது வந்து எட்ஜ் மாடல். கோத்ரேஜ் எட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் 23,490 சேல் பண்ணுறாங்க. அப்படியே இதை நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சேம் ரேட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேயும் நமக்கு வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஹையரில் 237 லிட்டரு. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்டார் ஃப்ரிட்ஜ் தான். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கன்வெர்ட்டபிள் டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. ஸோ 2024 மாடல் இப்போ ரிலீஸ் ஆன
மாடல் தான். ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 24,990 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க ஸோ அமேசானில். ஸோ இதையே நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணி பார்ப்போம். சேம் ப்ரைஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேயும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க 24,990க்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹையரில் 237 லிட்டரு. ஸோ இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஹையரில் 240 லிட்டரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 3 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர் டபுள் டோரு. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 2024 மாடல் தான். ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 23,790 அமேசானில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 23,790. ஸோ அதே ரேட்டுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாமே இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து 25 பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர் டபுள் டோரு. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்டார் 2 ஸ்டார் அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா ரெஃப்ரிஜரேட்டருமே நான் வந்து சொல்லிட்டேன். இதனுடைய வாரண்ட்டி, இன்ஸ்டாலேஷன் ஃபீ, ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நீங்கள் அந்த டைமில் வந்து செக் பண்ணிங்க. இதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன், ஸ்டாக்ஸு, ப்ரைஸு எல்லாமே ஒரு தாட்டி செக் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா இதில் வந்து எல்லாத்தையுமே நான் ஸ்பெசிஃபிகேஷன்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா வீடியோ வந்து லென்த்தாக போகுன்றதுனால. ஸோ 25K பட்ஜெட்டுக்குள்ளே பார்க்குறீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க இந்த ஆஃபர் ப்ரைஸுன்றதுனால. நீங்கள் வந்து அந்த டைமில் செக் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா பிராண்டினுடைய ரெஃப்ரிஜரேட்டருமே வந்து சொல்லியிருப்பேன், எல்லா கெப்பாசிட்டியுமே வந்து சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ பட்ஜெட் ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க ரெஃப்ரிஜரேட்டர் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. ஸோ இந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்ததுக்காகவே நீங்கள் இந்த வீடியோக்கு வந்து ஒரே ஒரு லைக் கொடுத்துடணும். ஸோ நீங்கள் வேறு பட்ஜெட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா வேறு பட்ஜெட்டுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு என்னுடைய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கேன். ஸோ இதை விட சூப்பரான வீடியோவில் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.